Hey guys, welcome back to Physics Guru. Example 3.1 பார்க்கலாம். Rain is falling vertically with a speed of 35 meter second power minus 1. Wind starts blowing after some time with a speed of 12 meter second power minus 1 in the east to west direction. In which direction should a boy waiting at a bus stop hold his umbrella? ஸோ கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரெயின் வேர்ட்டிக்கலாக டவுன்வர்ட் டைரக்ஷனில் 35 மீட்டர் பர் செகண்ட் ஸ்பீடில் விழுது. விண்டு பார்த்திங்கன்னா ஈஸ்ட் டைரக்ஷன்லேருந்து வெஸ்ட்டுக்கு 12 மீட்டர் பர் செகண்ட் ஸ்பீடில் அடிக்குது. ஸோ நார்மலாக நமக்கு மேப்பில் மேலே நார்த் இருக்கும், கீழே சவுத் இருக்கும், ரைட் சைடு ஈஸ்ட் இருக்கும், லெஃப்ட் சைடு வெஸ்ட் இருக்கும். அண்ட் விண்டு ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டுக்கு அடிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டுக்கு விண்டு வந்து என்ன ஆகுது, ஃப்ளோ ஆகுது. அதோடைய ஸ்பீட் பார்த்திங்கன்னா 12 மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணக்கூடிய பாய் அம்பர்லாவை எந்த டைரக்ஷனில் ஹோல்ட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு ரெயின் வந்து இப்படி அடிச்சிட்ருக்கு அண்ட் விண்ட் வந்து இந்த டைரக்ஷனில் ஃப்ளோ ஆகுது. ஸோ விண்ட் இந்த ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டு ஃப்ளோ ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த ரெயின் வந்து ஸ்ட்ரைட்டாக விழாது, கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக விழும். அப்போ அந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கக்கூடிய பாய் என்னது, கொஞ்சம் அம்பர்லாவை இப்படி சரிச்சு பிடிச்சிருக்கணும். அண்ட் அதோடைய ஆங்கிளை தான் நம்ம இப்போது கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ கொஷினில் வெலாசிட்டி ஆஃப் ரெயின் v to the base rன்னு எடுத்துக்கலாம். ஸோ அதோட வேல்யூ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 35 மீட்டர் செகண்ட் பவர் மைனஸ் 1 இல்லைனா 35 மீட்டர் பர் செகண்ட்னு எழுதிக்கலாம். ஸோ இதோடைய டைரக்ஷன் பார்த்திங்கன்னா டவுன்வேர்டில் ஆக்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து வெலாசிட்டி ஆஃப் விண்ட் கொடுத்துருக்காங்க. வெலாசிட்டி ஆஃப் விண்டை v to the base டபிள்யூன்னு ரெப்ரசன்ட் பண்ணிக்கலாம். இதோட வேல்யூ வந்து கொஸ்டினில் 12 மீட்டர் செகண்ட் பவர் மைனஸ் 1 கொடுத்துருக்காங்க. ஸோ 12 மீட்டர் பர் செகண்ட் எழுதிக்கலாம். ஸோ இதோடைய டைரக்ஷன் பார்த்திங்கன்னா ஈஸ்டிலிருந்து வெஸ்ட்டு ஆக்ட் ஆகுது. ஸோ இதை நம்ம ஒரு டயக்ராம் மாதிரி ரெப்ரசன்ட் பண்ணிக்கலாம். ஸோ கீழே டவுன்வோர்டு ஆக்ட் ஆகிற டைரக்ஷன் வந்து வெலாசிட்டி ஆஃப் ரெயின், அது டவுன்வோர்டு ஆக்ட் ஆகுது. ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டு நமக்கு வெலாசிட்டி ஆஃப் விண்டு ஆக்ட் ஆகுது. மொத்தமாக இதுக்கு வெலாசிட்டி எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம டைரெக்டாக ஆட் பண்ண முடியாது. பிகாஸ் வெலாசிட்டி ஒரு வெக்டார் குவான்டிட்டி, அதுக்கு மேக்னிடியூடும் இருக்கும், டைரக்ஷனும் இருக்கும். ஸோ நம்ம அதுக்கு வெக்டார் லா ஆஃப் அடிஷனை கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஸோ வெலாசிட்டி ஆஃப் விண்டு வந்து நமக்கு 12 மீட்டர் பர் செகண்ட், வெலாசிட்டி ஆஃப் ரெயின் வந்து 35 மீட்டர் பர் செகண்ட் எழுதிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு வெக்டாரும் 90 டிகிரிஸில் இருக்குது. ரெண்டு வெக்டார் 90 டிகிரிஸில் இருந்துச்சுன்னா அந்த வெக்டாருடைய டயகனல், இந்த ரெண்டு வெக்டாருக்கு நடுவில் ஒரு டயகனலை நம்ம வரைஞ்சோன்னா இந்த ரெண்டு வெக்டாருடைய ரிசல்டன்ட் வெக்டார் இந்த டயகனல் வெக்டாராக இருக்கும். ஸோ இதுதான் வெக்டார் லா ஆஃப் அடிஷனில் பார்த்துருப்போம். ஸோ இந்த ரிசல்டன்ட் வெக்டாருடைய வேல்யூவை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, பித்தாகோரஸ் லா யூஸ் பண்ணிக்கலாம். பித்தாகோரஸ் தியரம். ஸோ பித்தாகோரஸ் லா. ஸோ பித்தாகோரஸ் லா என்ன சொல்லுதுன்னா, the square of the hypotenuse is equal to sum of the squares of the other two sides. ஸோ ஹைப்போடியூனிஸில் இதில் வந்து ரிசல்டன்ட் வெக்டார் இருக்குது. ரெண்டு சைடில் பார்த்தீங்கன்னா வெலாசிட்டி ஆஃப் தி ரெயினும் வெலாசிட்டி ஆஃப் தி விண்டும் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் ஆரை தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த ஸ்கொயர் வந்து அந்த பக்கமாக போகும்போது ஸ்கொயர் ரூட் ஆயிரும், விஆர் ஸ்கொயர் ப்ளஸ் விடபிள்யூ ஸ்கொயர். ஸோ விஆர் ஸ்கொயர் வந்து உங்களுக்கு கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க, விச் இஸ்
35 ஸ்கொயர் ப்ளஸ் VW ஸ்கொயர் என்னது 12 ஸ்கொயர். ஸோ 35ஓட ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேல்யூனா 1225 வரும். 12 ஸ்கொயரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 144. இந்த ரெண்டை ஆட் பண்ணும்போது 1369 வரும். ஆரோட வேல்யூ ரிசல்டன் வெக்டாரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 37 மீட்டர் செகண்ட் பவர் -1ன்னு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஆக்சுவல் வெலாசிட்டி ஆஃப் ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 37 meter second power -1. So velocity of the rain, actual velocity 37 meter second power -1. Questionல வந்து அம்பர்லாவை எந்த ஆங்கிளில் ஹோல்டு பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த ஆங்கிள்னால் இந்த ஆங்கிள் எவ்வளோ நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த ஆங்கிளை கண்டுபிடிக்க நம்ம மேத்தமேட்டிக்ஸில் tan theta வேல்யூ யூஸ் பண்ணிக்கலாம். tan thetaவோட ஆங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் சைட் டிவைடட் பை அட்ஜசன்ட் சைட். ஸோ இந்த ஃபார்முலாவை இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். tan theta is equal to horizontal component divided by vertical component. ஸோ இதில் ஹாரிசான்டல் காம்போனண்ட் என்ன இருக்குது? இதுதான் ஹாரிசான்டல் காம்போனண்ட் 12. ஸோ 12 அப்படி போட்டுக்கலாம். tan theta is equal to 12 divided by vertical component வந்து இதில் 35. ஸோ 12 divided by 35. ஸோ இதுவே theta is equal to tan inverse of 12 by 35. ஓகேவா? ஸோ 12 by 35ஓட வேல்யூ பார்த்தீங்கன்னா tan inverse of 0.343. So tan inverse of 0.343 ஓட வேல்யூ பார்த்தீங்கன்னா அது வந்து அப்ராக்சிமேட்டாக 19 degrees வரும். ஸோ இந்த ஆங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19 degrees. ஸோ பாய் அம்பர்லாவை வேர்ட்டிக்கலோட 19 degree ஆங்கிளில் ஈஸ்ட் டைரக்ஷனுக்கு டில்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணணும். ஸோ அம்பர்லாவை இப்படி 19 டிகிரியில் டில்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ரெயின்லேருந்து அந்த பாய் வந்து அஃபெக்ட் ஆக மாட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் ஃபிசிக்ஸ் குரு ஃபார் மோர் ஈஸி ஃபிசிக்ஸ். தேங்க்யூ.